வெல்கம் டு ரெசிபீஸ் இன் மை வே. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் வடகறி செய்ய போகிறோம். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த வடகரியை ஹோட்டல் ஸ்டைலில் சுவையாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் துருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் 12 பல் பூண்டு, 1 இன்ச் சைஸில் 4-5 துண்டு இஞ்சி, ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 4 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது 200 கிராம். இதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 4-5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். 3 வரமிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதோட நம்ம அரைச்ச மசாலாவிலிருந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த வடைப்பருப்போடு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து கலக்கும்போது வடை ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். ஒரு எலுமிச்சை அளவுக்கு இந்த மாதிரி உருண்டை உடிச்சு வச்சுக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் 2 பக்கம் வெந்தால் போதும். கலர் மாறின உடனே எடுத்துக்கலாம். கருகிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. வடகரிக்கு தேவையான வடை ரெடி ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம், 3 பல் பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 1 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து மைய வதக்கிடலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்து கலந்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துனா போதும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துடலாம். நம்ம சேர்த்துன மசாலா எல்லாம் பச்சை வாடை போகணும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மசாலா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் சேர்த்து கலந்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஒரு 3-4 நிமிஷம் இந்த குழம்பு கொதிக்கட்டும்.
குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே பிச்சு வச்சுருந்த வடையை சேர்த்து கலந்து விட்டுடலாம். வடையை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், குழம்பு கெட்டியாயிரும். நம்மளோட சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. குழம்பு திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா 2வது தேங்காய் பாலை சேர்த்து கொதித்த பிறகு அதுக்கப்புறமா வடை சேர்த்து கலந்துக்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான சுவையோட நம்மளோட வடகறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.